ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப பாப்புலரான எக்ஸாட்டிக் பெட். நீங்கள் இந்த பேரட்டை பார்த்துருந்தீங்கன்னா இது எவ்வளோ அழகான பேர்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நாம் இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியாத 5 ஃபேக்ட்ஸை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் கண்டினியூஸ் சப்போர்ட்டை கொடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தா என்னதான் எல்லா ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் டைப்பும் ஒரே மாதிரி இருந்தாலும் இதில் தனியாக தெரிகிற மாதிரி 2 ஸ்பீசிஸ் இருக்குது. இதில் ரொம்ப காமன் அப்புறம் பாப்புலரானது காங்கோ ஆஃப்ரிக்கன் கிரே. காங்கோ ஆஃப்ரிக்கன் கிரே தான் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்ஸ்லேயே பெருசு. என்னதான் இந்த 2 பேரட் வகைக்கும் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் ரெண்டுமே ரொம்ப நல்ல பெட்ஸ் மட்டும் இல்லாமல் 2 பேரட் ஸ்பீசிஸுமே ரொம்ப இன்டெலிஜென்ட்டானது. ரெண்டாவது, ரொம்ப பாப்புலரான பெட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்ஸ் தான் ரொம்ப இன்டெலிஜென்ட்டானது. உலகம் ஃபுல்லாக இருக்க சயின்டிஸ்ட் எல்லாம் இதோட இன்டெலிஜென்ஸை செக் பண்ண நிறைய ரிசர்ச் பண்ணுறாங்க. இந்த பேர்ட்ஸால் 1000 வார்த்தை வரைக்கும் பேச முடியும். அது மட்டும் இல்லாமல் 5 வயசு குழந்தைக்கு இருக்க அறிவு இதுக்கு இருக்குது. Petra, where's your laser? Alexa, all light on. Okay. Okay. Alexa, all light on. Okay. மூணாவது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கனால இந்த பேரண்ட்ஸ் அதோட ஓனர் கூட ரொம்ப பாண்ட் ஆகிரும். இதனால பெட் ஓனர்ஸ் இது கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இது நிறைய எக்ஸசைஸ் பண்ணி அதோட மசில்ஸையும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். 4வது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்ஸால் 80 வருஷம் வரை வாழ முடியும். இதனால இந்த பெட்டை வளர்க்குறவங்க அவங்க லைஃப் டைம் ஃபுல்லாக இந்த பெட் கூட வாழ முடியும். இந்த பேரட்டை நீங்கள் அடாப்ட் பண்ணுறீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இந்த பேரட்ஸ்க்கு ஓனர் விட்டு ஓனர் சேஞ்ச் ஆகிறது எமோஷ்னலாக அதுக்கு கஷ்டம். 5வது, நிறைய பீப்புளுக்கு அவங்க குழந்தைய வளர்க்குறது எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி இந்த இன்டெலிஜென்ட்டான பேர்டை போர் அடிக்காமல் வச்சுக்கிறது கஷ்டம். இது நல்ல ஹெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க நிறைய டாய்ஸ் வாங்கி அதை ஹாப்பியாக வச்சுக்கணும். ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டை பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.